Hi to all. Wednesday night கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், அதனால் வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ணல. பட் இனி ஐ வில் புட் த வீடியோஸ் கண்டினியூஸ்லி இன் மை சேனல். எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்போது எங்கள் அம்மா சொல்லி தந்த கஷாயம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரா, 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், கொஞ்சமாக ஜிஞ்சர், அப்புறமா 2 ஏலக்காய் சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இடித்ததெல்லாம் ஒரு காஃபி பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 1.5 கப் வாட்டர் சேர்த்துக்கிட்டு ஸ்வீட்னஸ் வேணும்னா ப்ரௌன் சுகரும் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் சுகர் ஆப்ஷன் தான், ஸ்கிப் பண்ணனா பண்ணிக்கலாம். பட் ஒயிட் சுகர் சேர்க்க வேண்டாம். 1.5 கப் வாட்டர் ஒரு 3/4 கப் வர வரைக்கும் நல்லா வத்துற மாதிரி சுண்டை காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி எடுத்துகிட்டு அதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூடான கஷாயம் ரெடி.